கார் வாட்டர் வாஷ் பண்றதுக்கு கார் வாஷ் பண்ற பிளேஸ்க்கு நம்ம காரை எடுத்துட்டு போய் அவங்க வாஷ் பண்ற வரை வெயிட் பண்ணுன்ற ரீசன்காகவே நம்மள நிறைய பேர் கார் அடிக்கடி வாஷ் பண்ணாமையே விட்டுறோம். நம்மளுக்காகவே புதுசா இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க ராயல் கார் வாஷ் அட் யுவர் டோர் ஸ்டெப். இவங்க கிட்ட நீங்க கார் வாஷ்க்கு புக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க சொல்ற டைம்க்கு உங்க வீட்டுக்கே வந்துருவாங்க. இதுல உங்க டைமே சேவ் ஆகும். நீங்க உங்க காரை அவங்க பிளேஸ்க்கு எடுத்துட்டு போகணுன்ற அவசியமும் இல்ல. கார் ஃபுல்லா அண்டர் சேஸ் வரை வாட்டர் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபோம் வச்சு கார் ஃபுல்லா அடிச்சிடுறாங்க. அகைன் ஃபோமை வாட்டர் வாஷ் பண்ணி கிளியர் பண்ணிடுறாங்க. தென் மைக்ரோ ஃபைபர் கிளாத்ஸ் மூலமா கிளீன் பண்றாங்க. இந்த கிளாத்ல கிளீன் பண்ணும்போது கண்ணுக்கு தெரியாத மைக்ரோ டஸ்ட்லாம் கிளியர் ஆயிடுமா. டயர் கிளாஸ்னு ஒன்னொன்னுக்கும் பாலிஷிங் பண்றதுக்கு தனித்தனி லிக்விட்ஸ் யூஸ் பண்றாங்க. சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ்மே ரிமூவ் பண்ணி கொடுத்துறாங்க. தென் இன்டீரியரை வேக்கம் யூஸ் பண்ணி ஃபுல்லாவே கிளியர் பண்ணி கொடுத்துறாங்க. ஃபைனலி நம்ம கார் கிளிட்டரிங் ஆகும்போது ஃபுல் சானிடைஸ் பண்ணி கொடுத்துறாங்க. சோ உங்க காரை நீங்க வாஷ் பண்றதுக்கு ராயல் கார் வாஷை நீங்க புக் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க கான்டாக்ட் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். கால் பண்ணியோ இல்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியோ உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாண்டிச்சேரியில இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னா பிரியன்ஸ் பார்வைகளை ஃபாலோ பண்ணிக்கோங்க.